வணக்கம் நண்பர்களே. இவங்க பேர் அந்தோணி. இவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. அதில் ஒரு திறமை அவர் செஞ்சு காமிக்க போகிறாரு. அந்தோனிண்ணா வணக்கம். வணக்கம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் என்ன செய்ய போகிறீங்க? புரியலண்ணா? குழந்தை அளவுறது. செய்யுங்கண்ணா. ரொம்ப சூப்பராக செஞ்சீங்கண்ணா. இதை யூடியூப்பில் போடலாமா? இதை பார்த்துட்டு உங்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க. சரியா? ரொம்ப நல்லா செஞ்சுருக்கீங்கண்ணா. இதை யூடியூப்பில் போட்டுக்கலாமா? உங்களுக்கு சம்மதமா? சமாளிச்சோம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணா.